ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட இருசக்கர வாகன ஓட்டியை பொதுமக்கள் பத்திரமாக மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் அந்த பகுதியில் உள்ள நீர்நிலைகள் வேகமாக நிரம்பியதால் கல்லாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நெமிலியில் இருந்து நாகவேடு வழியாக அரக்கோணம் செல்லும் தரைப்பாலத்தின் மீது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மக்கள் யாரும் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் அவரை கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர்.